இந்தியாவுடைய 2வது பெஸ்ட் சிட்டி which is செபுவில் இருக்கேன். செபுவை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதே இது வந்து நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது நான் இந்தியாவை கூட கம்பேர் பண்ணல, தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணுறேன். தமிழ்நாட்டோடைய செகண்ட் பெஸ்ட் சிட்டி நம்ம கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பீப்புள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, கொஞ்சம் வேலைக்கு போவாங்க. ஆனால் அதே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது ஏதோ லைக் லைஃப்பை டெவலப் பண்ணணும், இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணணும், புதுசாக பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட பீப்புளை பார்க்கலாம். ஆனால் அதே இது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த செபுங்கிற மாதிரியான ஊரில் விச் இஸ் செகண்ட் பெஸ்ட் சிட்டி ஆஃப் த கண்ட்ரி, பீப்புள் கொஞ்சம் லைட் பேக்காக இருக்காங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்காங்க, நிறைய ஒர்க் பண்ணுறாங்களான்னு தெரியல, கொஞ்சம் ஒபீஸாக இருக்காங்க. அதாவது ரொம்ப அசால்ட்டாக அவங்களோட லைஃப்பில் பெரிய ஈடுபாடு இல்லாத மாதிரி இருக்குங்கிற மாதிரிங்கிறது என்னோடய பெர்ஸ்பெக்டிவ். இது வந்து நான் ஒரு மென்டாலிட்டி பெர்ஸ்பெக்டிவாக நான் சொல்கிறேன்.